சாம்சங்கில் 700 லிட்டர் கெப்பாசிட்டியில் பிரம்மாண்டமாக வந்திருக்க இந்த சைட் பை சைட் ஃப்ரிட்ஜை பற்றி பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய சைஸில் கொடுத்துருக்க இந்த சைட் பை சைட் யாருக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுவீங்க, இல்லை உங்களுக்கு வந்து பெரிய ஃபேமிலி அப்படின்னா அவங்களுக்குலாம் அது கரெக்டாக இருக்கும். ஒரு செல்ஃபில் ஃப்ரீசர், ஒரு செல்ஃபில் ஃப்ரிட்ஜ் கொடுத்துருப்பாங்க. அந்த கொடுத்துருக்க கிளாஸ் நம்ம இப்போ டப்பன் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. நான்வெஜ்ஜு நீங்கள் ஃப்ரோசன் ஐட்டம்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா கன்வீனியன்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒயின் ரேக் கொடுத்துருக்காங்க. ஒயின் பாட்டில்ஸ்லாம் ஈஸியாக ஸ்டோர் பண்ண முடியும். ட்வின் கூலிங் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் எஃபிஷியன்சி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணதுக்கு தனித்தனி பாக்ஸே கொடுத்துருக்காங்க. ஸ்மெல் வராத அளவுக்கு சூப்பராக நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 89,900 வரும். ப்ராடக்ட்டில் டேக் பண்ண செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி புது ப்ராடக்ட்டோட டீட்டெயில் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.